இவ்ளோ லக்ஸரி அண்ட் என்டர்டைன்மெண்ட் கொண்ட இந்த மாதிரியான க்ரூஸ் ஷிப்ல டே அண்ட் நைட் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு யாருக்கு தான் ஆசை இருக்காது. இந்த க்ரூஸ் ஷிப்ஸோட 2 இம்பார்ட்டன்ட் ஃபேக்ட்ஸ் இந்த வீடியோல பார்க்கலாம். நம்பர் 1, ராயல் கரீபியன் குரூப்போட லேட்டஸ்ட் ஐகான் ஆஃப் த சீஸ் அப்படிங்கிற ஷிப் தான் உலகத்தோட மிகப்பெரிய க்ரூஸ் ஷிப்பா இப்ப இருக்கு. இது நம்ம டைட்டானிக்கோட கம்பேர் பண்ணோம்னா அது சிங்க் ஆகும்போது 46,300 டன்ஸோட அப்ப மிகப்பெரிய கப்பலா இருந்துச்சு. அதை விட 5 மடங்கு பெருசு ஐகான் ஆஃப் த சீஸ். 2,50,800 டன்ஸ் இதோட வெயிட். 7,000 பேசஞ்சர்ஸ் கேப்பபிலிட்டியோட மயாமில இருந்து 7 நைட்ஸ் சேல் ஆகும். பாதி வாட்டர் பார்க், பாதி லக்ஸரி ஹோட்டல்னு இதுக்குள்ள இல்லாத விஷயமே இல்ல. லைஃப் லாங் மெமரியா இருக்கும். நம்பர் 2, காமனா இந்த மாதிரியான ஷிப்ஸ்ல யூஸ் பண்ணக்கூடிய மெரைன் ஆயில் டெய்லி அளவு கடந்த கார்பன் டை ஆக்சைடுங்கிற கிரீன் ஹவுஸ் கேஸை எமிட் பண்ணும்போது இதுக்கு பொல்யூட்டன்ட் அப்படின்னு பேர் வருது. பட் ரீசெண்டா க்ரூஸ் கம்பெனிஸ் நம்ம லிக்விஃபைட் நேச்சுரல் கேஸை யூஸ் பண்றோம், சோ என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது எமிட் பண்ணக்கூடிய மீத்தேன் கார்பன் டை ஆக்சைடு விடவே அட்மாஸ்பியருக்கு 80% அதிக அளவு ப்ராப்ளம். இது குளோபல் வார்மிங்கை தான் உண்டு பண்ணும்.